சேலம் மக்களே, நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒரு அம்மா நம்மளுக்கு கால் பண்ணியிருந்தாங்க. சார், சாம்சங் டாப் லோட் வாஷிங் மிஷின் ஆன் பண்ணாலே எனக்கு 4C எரர் வருதுங்க சார், கொஞ்சம் வந்து எனக்கு பண்ணித்தாங்க சார் சொல்லியிருந்தாங்க. ஓகேம்மா, வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி கஸ்டமர் சைடு போய் பார்த்தோம். அதே மாதிரி சேம் ப்ராப்ளம் இருந்தது. அதே மாதிரி அவங்க இன்லெட் வால்வும் சேஞ்ச் பண்ணியாச்சு, உள்ளே வெளியே ஃபோம் வாஷும் பண்ணியாச்சு. இந்த மாதிரி சர்வீஸ் தேவைப்பட்டா கீழே வர நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.